வணக்கம்ங்க. நான் ஒட்டேந்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சித்திரத்தில் தாங்க இருக்குது. இது குறிப்பாக கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்கோம். உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன்னு பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 90 95 94 26 31ங்க. என்னோடய நம்பர் 97 88 33 80 15. 2 நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன்னு பார்த்துட்ருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ ஃபைட்டோட அனுப்பிச்சுடுங்க. நம்ம அஜய் மேட்ரிமோனி ஆரம்பிச்சோம் 16 வருஷம் ஆச்சுங்க. அதில் 16 வருஷ காலகட்டங்கள் நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சு நிறைய சுவிச்சமாக இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன்னு பார்க்குறீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சுடுங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி நடிச்சு பாருங்கள். என்னோடய ஃபைட்டோட்டா எல்லாம் வந்துடும். அதே மாதிரி யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி நடிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட 1000 வீடியோக்கு மேலே பேசியிருக்கேன். பார்த்துட்டு கூட எனக்கு பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம் எல்லாம் அனுப்பிச்சுடுங்க. பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. மறக்காமல் ஜாதகம் ஃபோட்டோ ஃபைட்டோட அனுப்பிச்சுடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி.